வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் வந்து சோலோ லேர்ன். இதை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லி ஆப் தான். கவரையே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதில் வந்து ஈஸியாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகம் அ டேட்டா சயின்டிஸ்ட்னு சொல்லிட்டு அங்கே நிறைய கோர்சஸ் இருக்குது. அதேமாதிரி பிகம் அ வெப் டெவலப்பர் சொல்லிட்டு HTML, CSS, ஜாவா ஸ்கிரிப்ட், jQuery அப்படின்ட்டு நிறைய லாங்குவேஜஸ். அதே மாதிரி ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர் ஆகிறதுக்கும் இங்கே நிறைய லாங்குவேஜஸ். அதே மாதிரி இதில் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸும் நிறைய இருக்குது. பைத்தான் டேட்டா ஸ்ட்ரக்சர், பைத்தான் ஃபார் டேட்டா சயின்ஸ், C++, ஜாவா அப்படின்னு நிறைய இருக்குது. பைத்தான் ஃபார் பிகினர்ஸில் பார்த்தீங்கன்னா பேசிக் கான்செப்ட் நிறைய இருக்குது. ஸ்ட்ரிங்ஸு, வேரியபிள், கண்ட்ரோல் ஃப்ளோ லிஸ்ட் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. இப்போ இதை முடிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு 6 ப்ராஜெக்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த 6 ப்ராஜெக்ட் பண்ணிட்டோம்னா சர்டிஃபிகேட் கிடச்சிடும். SQLும் பைத்தான் ஃபார் பிகினர்ஸும் நான் முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.